அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் தமிழ் மாமறை என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள். விளக்கத்தை ஊன்றி கவனித்தால்தான் ஒவ்வொரு எழுத்தின், வார்த்தையின், வாசகத்தின் பொருள் விளங்கும். ஆகையினால் விளக்கத்தை ஊன்றி கேட்டு சிந்தித்து பொருள் அறியவும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு தமிழ் மாமறை. அகர இகர உகர அ இ உ எனும் முதல் மூன்று எழுத்தே அநாதி அ ஆ இ என முதன் மூன்றாய், அநாதி, இயற்கை, உண்மை என மூன்றாய், உயிர்க்கு உயிராம் அகரம் உயிராய், மெய்யாய், உயிர்மெய்யாய், எழுத்தே எல்லாமாய், அதுவே இயற்கையாய், உண்மை என உயிரின் நடுநின்று அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என பிண்டத்தும் அண்டத்தும் அகர 8 இடத்தும் நடுநின்ற நடுவே அருட்பெரும் ஜோதி எனக் காட்டும் காட்சியே தமிழ் எழுத்தெல்லாமாய தனிப்பெரும் கருணை மறையாய், அதனை பெரும் இரக்கமாய், இரக்கம் பெரும் நால்வகை ஒழுக்கமாய், அதனை அறியும் அறிவாய், அறிவிக்கும் திருவருட்பாவாய், அதுவே சுத்த சன்மார்க்கம் எனும் சாலை காண். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆன தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. புறப்புற மாயை அற்று, புற கன்மம் அற்று, அகப்புற ஆணவம் அற்று, அக அறிவு கடந்து அனக அருளறிவு பெற்று வாழ்வதே அநாதி இயற்கை உண்மை வாழ்வு. ஆதி வாழ்வின் அந்தமே அகம். அதனை பெற விளங்கும் விளக்கமே அறிவு. இவ்வுண்மையை அறிவிப்பது தோன்றிய உலகறி வேதம்.
தீயன செய்யாமல் இந்திரிய மனம் அடக்கும் அறிவால் இயற்கை உண்மை நிலையை பெற முடியாது. நல்லன செய்தே பெற முடியும். செயலின்றி ஒழுக்கம் பெற முடியாது. இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கம் பெற்ற அறிவே சுத்த அறிவு. அந்த அறிவே அருள் அறிவை பெறும். அதன் செயலே தனிப்பெரும் கருணை. அக்கருணை பெறாது அருட்பெரும் ஜோதி பெற முடியாது. அப்பேரே அனாதி இயற்கை உண்மை அனகம். முன்னைய வேத மார்க்கம் செயல்பட்ட மாயையை செயலால் தூய்மை செய்ய அறியாது அறிவால் செயல் இழக்கச் செய்து சுத்த அறிவை பெறாது மேலும் அறிய ஒண்ணாது தடைப்பட்டனர். தீயவை செய்யாமை நல்லவை ஆகாது. நல்லவை செய்தலே நல்லவை ஆகும். செயற்கரிய நற்செயலைச் செய்து அதனை கண்டுகளிப்பதுவே பேரின்பம். செய்ய காண்பதுவும் அறிஞர்க்கு பேரின்பம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.